ஸோ வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு V2BIRDS. ஸோ கைஸ், இந்த வீடியோவில் வந்து நிறைய சிறப்பான சம்பவங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ கைஸ், பேர்ட்ஸ் வளர்க்குற எல்லாரும் இல்லைனா வந்து யாராக இருந்தாலும் எந்த இது வளர்க்குறது பெட்டு வளர்க்குறவங்களா இருந்தாலும் ஒரே ஒரு டவுட்டு முன்னாடியிலேருந்தே இன்னும் தீர்க்கவே முடியாது யாராலும். அதாவது நேச்சுரல் மெடிசன் நல்லதா இல்லை ஆர்டிஃபிஷியல் நல்லதா, ஸோ எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் யாராலையும் கன்ஃபார்மாக ஒரு முடிவு சொல்ல முடியல. ஸோ இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, அதுக்கான ஆன்சரும் இருக்குது. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது, அது தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் தேங்க்ஸ் சொல்கிறேன். ஸோ நம்ம சேனல் வந்து 300 சப்ஸ்கிரைபர் தாண்டி போய்கொண்டே இருக்கிறது. ஸோ ஒரு நல்ல ஒரு இலக்கை அடைவோம்னு நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ கைஸ், இந்த வீடியோவில் வந்து தீர்க்கப்படாத ஒரு மர்மமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது நேச்சுரல் மெடிசனா ஆர்டிஃபிஷியல் மெடிசனா, பாலா சரக்கா, வெட்டுப்புளியா செத்த ஏரியா, இப்படி நீண்டுகிட்டே போவோம் இந்த விஷயத்தை பற்றி பேசினா. ஸோ இந்த டவுட் வந்து எனக்கு ரொம்ப நாளாக இருந்தனால ஸோ இதை ஒரு வீடியோவாக மேக் பண்ணி நம்ம சப்ஸ்கிரைபர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டால் நல்லாயிருக்கும், இல்லைனா வியூவர்ஸ்கிட்ட கேட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தோணிச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஸோ நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள்லேருந்து, நான் இதை பற்றி புரிஞ்ச விஷயத்துலேருந்து தான் 1-2 பாயிண்ட்ஸ் சொல்கிறேன். ஸோ ஏதாவது தவறுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னென்னா, இப்போ உங்கள் பேர்டுக்கு வந்து டிவார்மிங் பண்ண போகிறீங்க, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து டிவார்மிங் பண்ணுறதுக்கு வந்து நேச்சுரல் மெடிசனில் பார்த்துடலாம். ஸோ நீங்கள் இப்போ வந்து டிவார்மிங் வந்து நேச்சுரல் மெடிசனில் பண்ண போகிறீங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நீங்கள் வந்து தேடணும். அதாவது வந்து நேச்சுரல் மெடிசன் வந்து கடையிலலாம் விற்க மாட்டாங்க. ஸோ நம்ம வீட்டுக்கிட்டேயோ அந்த மாதிரி இடத்துல பிளேஸில் ஏதாவது காடு மாதிரி இருக்கிற இடத்துல, தோட்டம் அந்த மாதிரி இடத்துல தான் நீங்கள் தேடணும். ஸோ அப்படி தேடும்போது உங்களுக்கு டைம் கொஞ்சம் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சிட்டிஸ்லலாம் இருக்கிறவங்களுக்கு வந்து இது கிடைக்காது, ரொம்ப அவ்வளோ வந்து கீழநெல்லாம் வந்து பார்க்க முடியாது. ஸோ இந்த ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம், அவங்களுக்குலாம் வந்து தேடி கண்டுபிடிக்கணும், இதெல்லாம் டைம் அவங்களுக்கு வந்து செட் ஆகாது. ஸோ இது வந்து ஒரு ப்ராப்ளம் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆர்டிஃபிஷியல் மருந்து பார்த்துடலாம். ஸோ ஆர்டிஃபிஷியல் மருந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. இந்த ஆஃபீஸ்லாம் போகிறவங்களுக்கு இப்போ யூஸ் பண்ணோம் அப்படின்னா மெடிசின் வந்து ஈஸியாக கிடைக்கும். நம்ம வந்து மெடிக்கலில் எல்லா மெடிக்கல் ஷாப்லேயும் இருக்கும், இல்லைனா பெட் ஷாப்பில் கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ நேச்சுரல் மெடிசனை விட ஆர்டிஃபிஷியல் மெடிசின் வந்து ஈஸியாகவே கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ ஒரு பாயிண்ட் முடிஞ்சு. ஸோ உங்களுக்கு இதில் வந்து ஈஸியாக கிடைக்கிறது வந்து ஆர்டிஃபிஷியல் மருந்து, ஓகேவா? ஸோ செகண்ட் பாயிண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரைஸ், ஓகேவா? அதோட ப்ரைஸ், அதாவது வந்து இப்போ நேச்சுரல் மெடிசின் வந்து வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் தேடி தான் கண்டுபிடிச்சி எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து ப்ரைஸ் எந்த ஒரு ப்ரைஸை கொடுக்கண்டாம், ரேட்டே கிடையாது, லோ காஸ்ட், அதாவது காஸ்ட்டே இல்லை, நோ காஸ்ட் தான். ஸோ இதே விஷயத்த வந்து நீங்கள் வந்து ஆர்டிஃபிஷியல் மருந்தை பார்த்துட்டிங்கன்னா ஹிமாலயா லிவ் 52வே உங்களுக்கு வந்து பெரிய பாட்டில் வாங்கினா தான் கொஞ்ச நாள் போகும். ஸோ அது வந்து வாங்கணுன்னாலே இப்போ 150 சம்திங் வருது. ஸோ அது அரௌண்டு வந்து என்ன சொல்கிறதுக்கு, இப்போது ஹிமாலயா லிவ் 52 வேறு வந்து விம்ரால் இதெல்லாம் சேர்த்தாலே ஒரு 500 கிட்ட உங்களுக்கு மெடிசின், அதாவது எல்லா மெடிசனும் சேர்த்து வாங்குறீங்கன்னா 500க்கு மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயத்தில் வந்து நேச்சுரல் மெடிசின் வந்து உங்களுக்கு பைசா கொடுக்காமலே, அதாவது ஒரு ரூபா கூட செலவழிக்காமலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்கிட்ட இப்போ மணி இல்லை, ஆனால் வந்து பேர்டு வந்து ரொம்ப சிக்காக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆர்டிஃபிஷியல் மருந்தோடி நேச்சுரல் மருந்து உங்களுக்கு ப்ரைஸ் லெஸ்ஸாக கிடைக்கும். ஸோ நீங்கள் எங்கேயாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் தேடினா போதும், உங்கள் பேர்ட்ஸ்க்கான மெடிசன் கிடைக்கும், ஓகேவா? ஸோ கைஸ், நெக்ஸ்ட் வந்து தேர்ட் பாயிண்ட்டை பற்றி பார்த்துடலாம். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணணும், அதாவது 2 மருந்தும் எப்படி யூஸ் பண்ணணும் அதை பற்றி பார்த்துடலாம். ஸோ நேச்சுரல் மெடிசன் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா வந்து இப்போ டோசேஜ் எவ்வளோன்னு தெரியாது, அது வந்து அந்தளவுக்கு அதாவது எடுத்துருக்க அந்தளவுக்கு அது வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு, அது சரியான அளவுக்கு நம்ம டோசேஜ் கொடுத்துருக்கோமா, கரெக்டாக டோசேஜ் இருக்கா அது வந்து தெரியாது, கரெக்டாக டிவார்மிங் ஆகிருக்கான்னு தெரியாது. ஸோ இந்த விஷயந்தான் நேச்சுரல் மெடிசனில் கொஞ்சம் நமக்கு வந்து குழப்பமாக இருக்கும். ஸோ இதே விஷயம் வந்து ஆர்டிஃபிஷியல் மருந்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி, அதாவது வந்து சின்ன பையன் கூட ஈஸியாக பண்ணிடுவான். டோசேஜ் கணக்கு தான், இத்தனை டோசேஜ், இத்தனை லிட்டருக்கு இத்தனை டோசேஜ் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும், ஈஸியாக உங்களுக்கு வந்து பேர்ட்ஸ் வந்து க்யூர் ஆயிரும். உங்களுக்கு வந்து குழப்பம் இருக்காது, கொடுத்துட்டோம் டோசேஜ் கரெக்டாக தான் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும்.
ஸோ பேடும் சீக்கிரத்தில் வந்து க்யூர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த விஷயத்தில் பார்க்கும்போது ஆர்டிஃபிஷியல் மருந்து வந்து ஈஸியாக வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ நேச்சுரல் மெடிசனோடைய ஆர்டிஃபிஷியல் மருந்து வந்து கொஞ்சம் டோசேஜ் உங்களுக்கு கரெக்டாக தெரியும், என்ன அளவு கொடுக்கணும்னு தெரியும். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ கைஸ் 3 பாயிண்ட் வந்து பார்த்து முடிச்சிட்டோம். இனி வந்து 4வது பாயிண்ட் என்னென்னா உங்கள் பேர்ட்ஸ்க்கு வந்து ரிலீஃப், அதாவது வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து சரியாகும். இந்த பாயிண்ட் தான் வந்து 4வது பாயிண்ட் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நேச்சுரல் மெடிசனில் பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் நேச்சுரல் மெடிசனில் வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோவாக தான் உங்களுக்கு ரெக்கவரி ஆகும். ஸோ இதே விஷயத்தில் ஆர்டிஃபிஷியல் மருந்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஈஸியாக வந்து ரெக்கவர் ஆயிரும். டக்குன்னு வந்து ஒரு 3 days இல்லை 2 daysலேயே அது உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காணிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் வந்து நேச்சுரல் மருந்தில் கொஞ்சம் நாள் போனால் தான் அதோட எஃபெக்ட் வந்து காணிக்க ஆரம்பிக்கும். ஓகேவா? ஸோ இந்த விஷயத்தில் ஆர்டிஃபிஷியல் மருந்து வந்து கொஞ்சம் குயிக்காகவே செயல்படும். ஓகேவா? ஒரு 3 daysலேயே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் காணிக்கும், உங்கள் பேர்டு வந்து ஈஸியாக க்யூர் ஆயிரும். ஸோ நேச்சுரல் மருந்தை விட ஆர்டிஃபிஷியல் வந்து குயிக்காக உங்களுக்கு ரிலீஃப் இருக்கும். ஸோ ஆர்டிஃபிஷியல் மருந்தில் வந்து உங்கள் பேர்டு வந்து சீக்கிரம் க்யூர் ஆகும். ஓகே கைஸ், ஒரு 4 பாயிண்ட் பார்த்தாச்சு. இனி இதுதான் கடைசி பாயிண்ட். ஸோ இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது சைடு எஃபெக்ட்ஸ். நேச்சுரல் மெடிசன் வண்டி கம்பேர் பண்ணும்போது ஆர்டிஃபிஷியல் மருந்து கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ் கூடுதல். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா டோசேஜ் தப்பாக வைக்கிறதுனால வரலாம், வேறு வந்து இன்னொரு ப்ராப்ளத்தில் கொண்டு விடலாம். அதே மெடிசின் வந்து வேறு ஒரு ப்ராப்ளத்தில் டோசேஜ் கூடனா கொண்டு விடலாம். ஸோ இது நேச்சுரல் மெடிசனில் இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் அந்த அளவு ஆர்டிஃபிஷியலில் இருக்கிற அளவுக்கு நேச்சுரல் மெடிசனில் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் கிடையாது. வேப்பில் வந்து நிறைய வச்சிங்கன்னா, நிறைய போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா ப்ரீடிங் டைமில் நிறைய போட்டால் இதாகும், அதாவது எக் லே பண்ணுறது வந்து இதாகும், பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னை பொறுத்தவரையில் சைடு எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நேச்சுரல்லையும் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் இருக்குது. அது நம்ம வைக்கிற விதத்தை பொறுத்து. ஓகேவா? சரி, ஓகேப்பா, 5 பாயிண்ட் சொல்லிட்டேன், புரிஞ்சு. ஆனால் இந்த நேச்சுரல் பெருசா இல்லை ஆர்டிஃபிஷியல் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஸோ இந்த இதில் தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். அதாவது இந்த பட்டிமன்றத்துலலாம் சொல்லுவாங்களே, அதுவும் வேணும் இதுவும் வேணும், அதே மாதிரி தான் நமக்கு நேச்சுரலும் வேணும் ஆர்டிஃபிஷியலும் வேணும். என்னை பொறுத்தவரை நேச்சுரல் எப்படி யூஸ் ஆகும்னா, நம்ம உங்கள் பேர்ட்ஸ்க்கு நோய் வராமல் முன்னாடியே அதை வந்து கண்டினியூ பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நோய் வராது. ஸோ நோய் வந்த பிறகு வந்து ஆர்டிஃபிஷியல் யூஸ் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டாக இருக்கும். நானும் அப்படி தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ கைஸ் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு நேச்சுரலும் வேணும் ஆர்டிஃபிஷியலும் வேணும். ஸோ கைஸ் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் பேர்ட்ஸு சைடு எஃபெக்ட் வராமல் உங்கள் பேர்டு க்யூர் ஆகுதுன்னா எந்த மெடிசன்னாலும் யூஸ் பண்ணலாம். ஆர்டிஃபிஷியல் யூஸ் பண்ணலாம், நேச்சுரலும் யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ உங்களுக்கு மோஸ்ட்லி டவுட்லாம் தீர்ந்துருக்கும். அப்படி டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ வீடியோ முடிஞ்சு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதுங்க. இனிதான் ரொம்ப முக்கியமான விஷயம், அவங்க கமெண்ட்ஸ்க்குலாம் ஆன்சரும் சொல்ல போகிறேன். அதுவும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்த நான் இப்போ சொல்ல போகிறேன். ஓகேவா? ஸோ கைஸ் நம்ம சேனலில் வந்து ஒரு வீடியோ மேக் பண்ண போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு அது என்ன வீடியோ அப்படின்னா, #mypetbirds அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாப்பிக்கு ஒரு வீடியோ. அது வந்து எப்படின்னா, உங்கள்கிட்ட இருக்கிற பெட் பேர்ட்ஸ் இல்லைனா இதை பேர்ட்ஸ் எதுனாலும் இருக்கட்டு, அதை வந்து செல்ஃபி ஆட்டோ இல்லை ஒரு ஃபோட்டோ ஆட்டோ எடுத்து எங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி, இந்த இன்ஸ்டாகிராம் ஐடி நிறைய பேர் தெரிலன்னு சொன்னீங்க, இந்த இன்ஸ்டாகிராம் ஐடி V2BIRDS இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு நீங்கள் வந்து ஃபோட்டோவாக சென்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து நிறைய மெசேஜ் பண்ணாங்க. ஃபோட்டோவாக சென்ட் பண்ணி #mypetbirdsன்னு போட்டு உங்கள் நேம் அதை வந்து டைப் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அந்த ஃபோட்டோலாம் அனுப்புகிற டைம் எப்போ முடியும்னா இந்த மாதம் முடியும் போது கரெக்டாக முடியும். ஓகேவா? ஸோ அப்போ வந்து ஏன் அவ்வளோ டைம் கொடுத்துருக்கேன்னா, இந்த வீடியோ நிறைய பேர் லேட்டாக பார்க்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஓகேவா? ஸோ இது ஒரு புதுசாக ஒரு ட்ரை தான். நம்ம முறையாக நம்ம இந்த மாதிரி நம்ம தான் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனிவேஸ் அடுத்த மந்த் வந்து நம்ம இதை வந்து இந்த வீடியோ ரிலீஸ் பண்ணலாம். ஓகேவா கைஸ்? ஸோ நெக்ஸ்ட் விஷயம் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமெண்ட் பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ தன்சீர் முகமது அவங்க எப்படி கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ப்ரோ என்னோட காக்டெயில் மேட் பண்ணுது, நெக்ஸ்ட் பாக்ஸ் செக் பண்ணுது, பட் 2 weeks ஆகியும் எக் லே பண்ணல, என்ன ரீசன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு இல்லை, எனக்கும் இந்த வாட்டி ஃபஸ்ட்டு டைம் இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்திருக்கு. ஸோ இது ப்ராப்ளம் இல்லை, அது வந்து அந்த ஏஜில் வரும்போது சம்டைம்ஸ் வந்து மேட் ஆகும், பட் வந்து எக் லே பண்ணாது. ஸோ நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மேட்டிங் ஆனால் கண்டிப்பாக எக் லே பண்ணும். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து BCF Pets C கமெண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ப்ரோ ஹவு டு ஃபைண்ட் க்ரீம் க்ரஸ்ட் காக்டெயில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ க்ரீம் க்ரஸ்ட் காக்டெயில் நான் வந்து ஃபோட்டோவை போடலான்னு பார்த்தா ஒருவேளை ஏதாவது காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஏதாவது வந்துடக்கூடாதுன்னு சொல்லி தான் போடல. ஸோ அது ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கும் மற்றபடி காக்டெயில்ஸுக்கு. ஸோ அது வந்து அப்படி இருக்காது. ஓகேவா? ஸோ இது நான் உங்களுக்கு சொன்னால் புரியாது. நீங்கள் க்ரோமில் போய் நீங்கள் கேட்ட கொஸ்டின் அப்படியே கேளுங்க, கரெக்டாக அதில் ஒரு ஃபோட்டோ வருது, நான் பார்த்தேன். ஸோ காப்பிரைட்னால தான் நான் அதை போடல. ஓகேவா? ஸோ கைஸ் நெக்ஸ்ட் வந்து போன வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், இந்த நம்ம நெஸ்ட் அவுட்டான அல்பினோ சிக்கு ஒரு நேம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் நிறைய
சொன்னீங்க. ஸோ ரொம்ப நன்றி. ஸோ அதில் வந்து நிறைய பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் ஒருத்தங்க வந்து லைக் வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து மேக்னீஸ், மிஸ்டர் மேக்னீஸ், அவங்க வந்து எனக்கு 2 நேம் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. சின்சோ, இன்னொரு மிஸ்டர் ஒயிட்னு. ஸோ சின்சோ அது வந்து எனக்கு கொஞ்சம் செட் ஆகிற மாதிரி இல்லை. ஸோ அதில் மிஸ்டர் ஒயிட் நல்லா இருக்குது. அது நல்லா இருக்கனால ஸோ மிஸ்டர் ஒயிட் என்று நியமிக்கப்படுகிறது. ஸோ கைஸ் இந்த வீடியோ இதுவரை முடியுது. ஸோ கைஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். டாடா, பை பை.